ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் அகெயின். இன்றைக்கி அகெயின் budgies அப்டேட் பார்க்க போகிறோம். நான் லீவ்ஸ் சொல்லியிருந்தேன்ல, என்னென்ன லீவ்ஸ் நான் ஃபீட் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஸோ அதில் இந்த நவர பச்சலை நீங்கள் பார்க்கலாம் இந்த இமேஜில். நான் பக்கத்துலேயே க்ரோ பேக்கில் நவர பச்சலை வச்சுருக்கேன். இதை வந்து நவர பச்சலை அப்படின்னு சொல்லுவோம். நான் அதை இன்னும் க்ளோஸாக உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் அதை எடுக்கிறதுனால தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இவ்வளோ ஆக்டிவாக லைக் அங்கே இங்கே பறந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் அதை ஃபீட் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப ஆக்டிவ் ஆகிடுவாங்க. ஸோ ஆக்சுவலாக நேற்றுக்கு இந்த கேஸ்லேருந்து சீஸ்லாம் வந்து சேலுக்கு நான் நேற்றுக்கு எடுத்ததுனால ஒரு 8 budgies இதே கேஸ்லேருந்து எடுத்ததுனால அதுங்க கொஞ்சம் பயந்து போயிருக்கு. ஸோ அதனால் அதுங்க வரமாட்டேங்குதுங்க. ஸோ இந்த கேஸில் நீங்கள் பார்க்கலாம். சரி, போன உடனே அதுங்களாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக வந்து சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த லீவ் பயங்கர க்ரேஸாக அது வந்து சாப்பிட்றதுக்கு கேட்கும். நான் வந்தாலே அதுங்க கத்துறதே தெரியும், இலக்கி கேட்குது அப்படின்றது, இந்த நவர பச்சலைக்கு கேட்குது அப்படின்றது. இந்த இலை இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக கொடுங்க. இது வந்து அதுங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதை வந்து நவர பச்சலை அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் ஸோ நீங்கள் இதில் பார்க்கலாம், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இந்த மழை காலத்தில் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கும். ஸோ டெஃபினட்டாக இது இருக்கிற மாதிரி பாருங்கள். இருந்துச்சு அப்படின்னா budgies இறக்குறது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்காது. லைக் எந்த சீசனுக்குமே. ஸோ நீங்கள் ரெகுலராக டெய்லி கொடுத்துட்டு இருந்தாலுமே அது வந்து நல்லது தான். ஈவன் budgiesக்குள்ள நமக்கே வந்து கோல்டுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இது போட்டு ஆவி பிடிப்பாங்க. அப்படியே வந்து டெய்லி ஒரு இலை வந்து அந்த சின்ன நுனி இலைன்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபஸ்ட்டு இலை. ஸோ அந்த இலையை டெய்லி சாப்பிட்றது கூட நமக்கே நல்லது தான். ஸோ அதனால் இது கண்டிப்பாக காசெல்லாம் ஆகாது. ஃப்ரீயாக நீங்கள் ஒரு கம்பு வச்சாலே அது வந்துடும். இதுதான் இன்றைக்கி நம்மளோட டிப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 2 சிக்கு வந்து கீழே இருக்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இது நெஸ்ட்லேருந்து வெளியில் வந்துருச்சு ஏர்லியராகவே. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்டில் தென், பை பாய்.